காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மஜித் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் எக்ஸ்ஆர் வந்து மிக கம்மியாக தராப்ல. வெறும் 6800 தான் தராரு. பேக் டோர் உடஞ்சிருக்கு. சரியா, பேக் டோர் உடஞ்சிருக்கு. மொபைல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஐஃபோன் எக்ஸ்ஆர்ன்றது வந்து ஐஃபோனோட ஒரு பெரிய அதாவது சக்ஸஸான ஒரு மொபைல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரூ டோன் ஒர்க் ஆகுது, ஃபேஸ் ஐடி ஒர்க் ஆகுது, டிஸ்பிளே வந்து 100% ஒரிஜினல் டிஸ்பிளே. சரியா, பேக் டோர் உடஞ்சிருக்கு. ஸோ மற்றதில் வந்து இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு என்ன ப்ராப்ளம் சொல்லுங்கள். பேட்ரி வந்து 85 இருக்குது. பேட்ரி வந்து 85, டிஸ்பிளே ஒரிஜினலு. மற்றபடி கேமரா எப்படின்றத இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். கேமரா எப்படி காட்டுங்க. ஐஃபோன் எக்ஸ்ஆர் வெறும் 6800 வந்து என்ன சொல்கிறது. ஏன்னா எக்ஸ்ஆர்லாம் வந்து 14000 ஃபோனுங்க. அது இப்போ ஒரு 2-3 மந்த்துக்கு முன்னாடிலாம் அதுதான் ரேட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 6800, 6800. கேமரா எல்லாமே நல்லா இருக்குது. பேக் டோர் உடஞ்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே ஓரளவுக்கு கணிக்க முடியும். மேலே டெம்பர் கிளாஸ் போட்டிருக்காரு. சரியா, மொபைல் தெளிவாக தான் இருக்குது. பேக் டோர் உடஞ்சிருக்கு. வெறும் 6800. பணம் அர்ஜென்ட்டுக்காக விற்கிறாப்ல.